வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பேச்சுலர் ஆஃப் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் டீ கடை உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறேன் அப்படின்றது தெரியும். இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போடுறேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு சொல்கிறேன். வேக வச்சு தோல் உரித்து எடுத்துருக்க ஒரு 5 உருளைக்கிழங்கு, அப்புறம் பஜ்ஜி போண்டா இன்ஸ்டன்ட் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு கடையில் விற்பாங்க, அது எடுத்துருக்கேன், ஒரு கப் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்னதாக 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 3 வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் நம்ம இன்ஸ்டன்ட் மாவு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொட்டிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இல்லாதவங்க கடல மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கப்பு கூட கொஞ்சோண்டு மிளகாத்தூள் அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பஜ்ஜி போண்டா மாவு ரெடி. ஸோ நம்ம இன்ஸ்டன்ட் மிக்ஸுன்றதால அதில் எதுவும் ஆட் பண்ணாமல் வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு இதில் பொரிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம் அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு மீடியம் ரேஞ்சுக்கு வதங்கினாலே போதும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்குலாம் இதில் நல்லா பொடி பொடியாக நசுக்கி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கிட்டு கலரி விட்டுடலாம். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். அதாவது போண்டா வந்து ஃபுல்லாக டிப் ஆகிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஸ்டஃப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு ஸ்டஃப், அதை வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கையில் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இன்ஸ்டன்ட் மிக்ஸு, அதில் டிப் பண்ணி இந்த மாதிரி எடுத்து போடலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்றுத்துக்கும் நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்து போடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. போட்டுட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸில் இந்த மாதிரி கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம வந்து இதிலேருந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க ஸ்டஃப் எல்லாத்தையும் இந்த மாதிரி அந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நம்ம சுவையான டீ கடை உருளைக்கிழங்கு போண்டா ரெடி. இந்த டிஷ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.